மோஸ்ட் விமென் ஆஃப்டர் அ சர்டன் ஏஜ் குரூப் நம்ம இருமும் போதோ தும்மும் போதோ இந்த மாதிரி லெக்கை கிராஸ் பண்ணுறதுக்கு ரீசன் யூரின் லீக் ஆகிடுமோங்கிற ஒரு பயந்தாங்க. அண்ட் இந்த கண்டிஷன் பேரு தான் ஸ்ட்ரெஸ் யூரினரி இன்கான்டினன்ஸ். 1 in 3 women suffer from this at some point in time or the other and you are not alone. யூஸ்வலா யூரின் எப்படி லீக் ஆகாம இருக்கு? நம்மளுக்கு பிளாடருங்கிற ஸ்டோரேஜ் பையில யூரின் கலெக்ட் ஆகணும், அது விரிவு கொடுக்கணும். பிளாடர்ல இருந்து எக்ஸ்டர்னலா யூரின் எடுத்துட்டு வர டியூப் பேரு யுரெத்ரா. இதை சுத்தி இருக்க மசில்ஸ் க்ளோஸ்டா இருக்கணும். அண்ட் தேர்ட், இந்த யுரெத்ரா வந்து இட் லைஸ் ஆன் அ பெட் ஆஃப் pelvic floor muscles and endopelvic fascia which should be strong to support the urethra. இந்த சப்போர்ட் சிஸ்டம்ல ஏதாவது பிரச்சனை இல்ல வீக்னஸ் வரும்போது தான் இந்த லீக்கேஜ் வருது. இதுக்கு few risk factors or aggravating factors என்னன்னு கேட்டிங்கன்னா ஏஜ் above 40, வெயிட் ரொம்ப ஓவரா இருக்கு, டயபெட்டிஸ். ஸோ நீங்க அவசியம் ரொம்ப சஃபர் பண்றீங்கன்னா கூச்சப்படாம உங்க கைனகாலஜிஸ்ட்டை பார்த்து இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுங்க.